தமிழ் ஒண்டர் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் உணவே மருந்து என்ற தலைப்பில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய சில மருத்துவ குறிப்புகளை பற்றி பார்ப்போம். நாம் அனைவரும் மழைக்காலங்களில் இருமல், சளி, தும்மல், தொண்டை பிரச்சனை இது போன்ற பிரச்சனைகளால் நாம் நிறைய பேர் அவதிப்பட்டிருப்போம். இதற்காக நாம் பல மருத்துவரை அணுகி நமக்கு பயனில்லாமல் கூட போயிருக்கலாம். இது போன்ற பிரச்சனையை நீங்கள் மருந்துகளால் சரி செய்ய இயலாது. இதை நீங்கள் வீட்டில் இருக்கும் சில உணவுப் பொருட்களை கொண்டு மிக விரைவில் சரி செய்து விடலாம். இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1. ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து அதை வெதுவெதுப்பாக சுட வைக்க வேண்டும். பின் அதனுள் சம அளவு எலுமிச்சைச்சாறும் மற்றும் தேனையும் கலந்து தினமும் ஒரு வேளை குடித்து வந்தால் 2 நாளில் உங்களுக்கு இருமல் தொல்லை இருக்காது. 2. அரை மூடி தேங்காவை எடுத்து அதை நன்காக நறுக்கி மிக்சியில் போட்டு அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின் அதனுள் சிறிது அளவு தண்ணீரை ஊற்றி அதனுடன் பனங்கற்கண்டையும் போட்டு அதை நன்கு கலந்து அதை காய்ச்சி தினமும் ஒரு வேளை குடித்து வந்தால் 2 நாளில் உங்களுக்கு இருமல் முற்றிலும் நீங்கிவிடும். 3. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள குறிப்பு. அதிமதுரம் சிறிதளவு, தண்ணீர் தேவைக்கேற்றாற்போல். அதிமதுரத்தை முதலில் அம்மியில் அரைத்து பொடியாக்கி கொள்ள வேண்டும். பின்னர் தண்ணீரை வெதுவெதுப்பாக சுட வைக்க வேண்டும். பின்னர் பொடியாக்கப்பட்ட அந்த அதிமதுரத்தை உங்கள் தண்ணீர் போட்டு நன்கு கொதிக்க வைத்து பின் ஆற வைக்கவும். பின் தண்ணீர் ஆறினவுடன் அதை வடிகட்டின பிறகு உங்களது தண்ணீர் சிவப்பு நிறமாக இருக்கும். பின் இதை வெறும் வயிற்றில் இருவேளை குடித்து வந்தால் 2 நாளில் உங்களுக்கு இருமல் தொல்லை முற்றிலும் இருக்காது. இந்த குறிப்பு வறட்டு இருமல் உள்ளவர்களுக்கும் பொருந்தும். இந்த 3 வகை குறிப்புகளில் உங்களுக்கு எந்த குறிப்பு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பலவிதமான மருத்துவ குறிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனுக்குடன் அப்டேட்ஸ் பெற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.